ஹாய். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா, SP125 இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நான் வந்து காமிச்சிருப்பேன். எந்த அளவுக்கு வந்து மிஸ்ஃபயர் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து மேல் ஃபங்ஷன் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து ஓபிடி போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ரேண்டம் மல்டிபிள் சிலிண்டர் மிஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு வந்து காமிக்குது. ஸோ அதனால வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி மிஸ்ஃபயர் ஆகிறதுக்கு நம்ம எதை செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லைன் கரெக்டா வருதான்னு பார்க்கணும். அதுபோக பிளக் கரெக்டா இருக்கா? அப்படி இல்ல அப்படின்னா இன்ஜெக்டர் கரெக்டா இருக்கா? ஸோ இந்த 3ல தான் ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த அடாப்டர் வந்து நம்ம கழட்டிட்டு டைரக்டா வந்து பிடிக்கும்போது நல்லாவே வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்ப பாத்திருப்பீங்க. சோ இந்த அடாப்டர் நம்ம வந்து கழட்டிட்டு டைரக்டா புடிச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லாவே ஸ்டார்ட் ஆகுது. சோ அந்த அடாப்டர் தான் கம்ப்ளைண்ட். சோ இதான் வந்து நமக்கு வந்து மேல் ஃபங்க்ஷன்லயும் வந்து டிடெக்ட் பண்ணி காமிச்சிருக்குது. சோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ST125ல வந்து இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வருது. சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டே டியூன் கைஸ். பை.